Good morning students, I welcome you students for the Sheba group of school online class. So last class we have learned about some magnetical field and their lines. So now I am going to teach you for the magnetic properties. Properties means what? We already know that it's a type of magnetic field will be produced. Is their properties will be divided. Okay? So on the magnetic field vandu produce agrada adoda difference vandu properties wise differentiate pannirukanga. Okay? So let me see the first point of the magnetic properties. It's dividing the magnetizing field. So magnetizing field means what? It's a magnetic field which is used to magnetize a simple or specimen. It's called a magnetizing field. So oru metal irukku, oru properties irukku. Okay? So on the metal vandu and the field vandu endha alavukku observe pannudhu abindradha vandu first paakranga. So it based on the properties. Okay? So it's based on the metal. और मेटले बेस पड़ी दा वंदे अंदर फील्ड वंदे अदल वंदे योब्लो प्रोड्यूस आगो अपडीन रदे. सो एग्जांपल वंदे नम्बर नॉर्मला पत्र पो मैग्नेटिक फील्ड अपडीन आले वंदे नम्बर को फर्स्ट मेटल वंदे इंदर मेटल नम्बर को न्याबो वरो सा आयन. ओके सा आयन इज अ क्विक अट्रैक्टिव मेटल ऑफ द मैग्नेटिक फील्ड. ओके सो अदरवाइज ताँडी वंदे वेर एनला पाकलाना अल्युमिनियम कॉपर इदला पाकला. ओके सो इदला लेस क्वांटिटी. ओके लेस प्रोड्यूसिंग ए मैग्नेटिक फील्ड. अयन वो प्पी वो एपड़ी रोम हईया अब नम्बर पातपोपनी नम्बर पाक मैग्नटिक फील अब इट्स मैग्नटिंग ए सिंपल और स्पेसिमन. ओके वो अब वो क्विक वो अीलड वो प्ड्यूस पड़े अब मैग्नटिंग फील्ड अब वो मैग्नटिंग फील्ड इज अ वेक्टर क्वांटिटी. सो दिस मैग्नटिक फील्ड इज अ वेक्टर क्वांटिटी अंड इट्स डिनोटेड एस हेच. सो इत मैग्नटिक फील्ड वो नम्बर नार्मला पातपो इट्स अ बी वेक्टर अब पातपो अब नम्बर एलक्ट्रिक फील्ड लास्ट एलक्ट्रोस्टैटिक्स पाको एलक्ट्रिक फील्ड को इ वेक्टर अब इट्स अ सिंबल ऑफ एलक्ट्रिक फील्ड. सो वो मैग्नटिक फील्ड चेंज आगे नम्बर बी वेक्टर अब ओके अर्थ मैग्नटिक फील्ड इट्स डिनोटेड एस हेच वेक्टर. सो अंड इट्स यूनिट इज एम माइनस वन. एम मीन्स इट्स अ एरिया सर्कमफ्रेंस. ओके सो नम्बर और मैग्नटिक फील्ड वो एपी नम्ब कंसिडर पड़ो अब पाता और आबजेक्ट अब आबजेक्ट सुर सर्कमफ्रेंस ऑफ द एरिया वो एव्लो कवर पड़े अंत फील्ड पत नम्बर पापो. ओके स्ट्रेंथ इतना बेस पड़ी पापो इट्स अ मास. सो एम इनवर्स वन. सो नेक्स्ट दिस मैग्नटिक फील्ड विल बी प्रोड्यूसिंग ए सैंपल. ओके मैग्नटिक फील्ड एनसा मैग्नटाइजिंग फील्ड अब so because of adoda strength consider pandradnala the magnetizing. okay evlo magnetize pannudhu abindrathu. so next one magnetic permeability. so this we can know that the magnetic permeability can be defined as a measure of ability of the material. so it's considered as a ability of one material to allow the passage of magnetic field lines through its measure the capacity of the substance. so or substance oda capacity measure panni அதல வந்து அந்த ஆப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து நமக்கு வந்து प्रोड्यूस ஆகுது மேக்னெட்டிக் ஃபீல்ட். சோ இங்க நம்ம பார்த்தோம் அப்படினா ஒரு மெட்டல் எடுத்துக்கறோம். சோ அந்த மெட்டல்ல வந்து நம்ம வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து प्रोड्यूस பண்றோம். प्रोड्यूस பண்ணும்போது அது என்ன ஆகுது அப்படினா இங்க வந்து யூனிஃபார்மா வந்து அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் வந்து प्रोड्यूस ஆகுது. ஓகேவா? சோ யூனிஃபார்மா प्रोड्यूस ஆகுது அப்படினும்போது உள்ள வந்து நமக்கு வந்து சம் எலக்ட்ரான்ஸ் வந்து இருக்கும் இந்த மெட்டல்ல. சோ அந்த எலக்ட்ரான்ஸ் எப்படி प्रोड्यूस ஆயிட்டு இருக்கும் அப்படினாக்கா அது ரேண்டமா வந்து அதோட மூமெண்ட்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கும். सो इत नम्बर यूनिफॉर्मा और एलक्ट्रिक फील्ड प्रोड्यूस पड़ोबूद नम्बर आलरे पातप एलक्ट्रोस्टैटिक्स नम्बर वो एलक्ट्रॉन्सो मूवमेंट वो डायरेक्शन अब फील्डो मूवमेंट वो डायरेक्शन सो अ रे डायरेक्शन वो नम्बर वो आपोसिटा अब नम्बर पर्पंडिकुलर सो अंदमि नम्बर पाको नम्बर वो अंदर वो नेट चार्ज एव्लो अब पाता जीरो नेट चार्ज. नेट चार्ज एव्लो जीरो नेट चार्ज because நமக்கு வந்து ஒரு அலைன்மென்ட்டோட ஒரு எலக்ட்ரான்ஸ் மூவ்மென்ட்ஸ் இருக்கு அப்படினும்போது நமக்கு வந்து எல்லா இடத்துலயுமே வந்து அந்த அலைன்மென்ட் இருக்கும். சோ எலக்ட்ரான்ஸ் பாசிங் வந்து ஒரே லெவல்ல இருக்கும். சோ யூனிஃபார்ம்லி ஃப்ளோ. ஓகே சோ யூனிஃபார்மா அது டிஸ்ட்ரிபியூட் ஆயிட்டு இருக்கும். சோ இதே வந்து நமக்கு பெர்பெண்டிகுலரா அந்த ஃபீல்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆயிட்டு இருக்கு அப்படினும்போது நமக்கு அந்த இடத்துல சென்டர் ஆஃப் ஒரு ஒரு டைரக்ஷன்ல போது ஒரு சில எலக்ட்ரான்ஸ் அப்வர்ட் டைரக்ஷன்ல போது ஒரு சில எலக்ட்ரான்ஸ் டவுன்வர்ட் டைரக்ஷன்ல போகும்போது நமக்கு சென்டர் ஆஃப் பாயிண்ட்ல வந்து என்ன இருக்கும்னா ஜீரோவா இருக்கும் சார்ஜ். सो अंदमा जीरोवा वो ना इट सब्सटेंस टू टेक मैग्नटाइजेशन आर द डिग्री ऑफ पेनेट्रेटिंग ऑफ मैग्नेटिक फील्ड थ्रू द सब्सटेंस.
ஸோ இதே வந்து நம்ம வந்து ஒரு மெட்டல் டைப்பில் எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து சென்டர் ஆஃபில் வந்து நம்மளுக்கு நெட் சார்ஜ் வந்து ஜீரோவாக இருக்குது. இதே நம்ம வந்து ஒரு சாலினாய்டு, அதாவது ஒரு கண்டக்டிங் காயில் மாதிரி எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒயர் காயில் ஆர் மெட்டல் காயில், ஓகே, ஒரு ஸ்ப்ரிங் டைப்பில் எடுக்கும்போது, ஸோ எலாபரேட் ஆகிற ஸ்ப்ரிங்ஸ், ஓகே, அதை நம்ம என்ன சொல்லுவோம், சாலினாய்ட், கரண்ட் கேரியிங் கண்டக்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த சாலினாய்ட் நம்ம எடுக்கும்போது இதில் வந்து சென்டர் ஆஃப் பாயிண்ட் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸ்பேஸ் எப்படி இருக்கும், அதில் அந்த ஸ்ப்ரிங்கில் ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்கும், ஓகே, ஃப்ளோவிங் வந்து ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப காலியாக இருக்கும். ஸோ இதே அந்த ஸ்ட்ரிங்கில் வந்து நம்மளுக்கு என்ன சார்ஜ் ஆகணும் அப்படின்னாக்கா, கண்டக்டிங் கண்டினியூஸ்லி, ஓகே. ஸோ அப்போ அந்த சார்ஜ் வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக கண்டக்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ சென்டர் ஒரு சர்டன் பாயிண்ட்டில் வந்து அதோட சார்ஜ் வந்து நம்மளுக்கு ஃப்ளோ கம்மி ஆகுது அப்படின்னும்போது நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு கண்டினியூஷன் என்ன நடக்காது, ஸ்டாப் ஆகிடும், ஓகேவா, ஒரு பர்டிகுலர் டைமிங்க்கு மேலே நம்மளுக்கு வந்து கண்டக்ட் ஆகாது. ஸோ அது எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும், இப்போ நம்ம மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு பார்க்கும்போது மேக்னெட்டிக் ஃபீல்டில் வந்து நம்ம எடுக்கிறோம், ஓகே. ஸோ இதே வந்து நம்ம வந்து ஒரு மெட்டல் எடுக்கிறோம் அப்படின்னும்போது அந்த மெட்டலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, பக்கத்தில் வந்து ஒரு மேக்னெட்டை வந்து வைக்கிறோம், ஓகே. ஸோ அந்த மெட்டல் நார்மலாக வந்து நம்மளுக்கு வந்து அட்ராக்ஷன் ஃபீல்டு வந்து அதிக ப்ரொடியூஸ் பண்ணுறதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணும்போது, இதே வந்து நம்ம மேக்னெட் ப்ராப்பர்ட்டிஸை வந்து நம்ம பக்கத்தில் வச்சுட்டு அது எவ்வளோ அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அட்ராக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ஓகே. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கு அதே மாதிரி தான் இந்த ஒயர் கண்டக்டிங் ஒயருக்கும் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த சாலினாய்டுக்கும் இது கரண்ட் பாசிங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து குயிக் பண்ணும், ஓகே, குயிக்காக வந்து இது பண்ணும். ஸோ இட்ஸ் பாசிங் வெரி குயிக். ஸோ இட்ஸ் அ ஃப்ரீ ஸ்பேஸ், த பர்மபிலிட்டி ஆர் அ அப்சல்யூட் பர்மபிலிட்டி, இட்ஸ் டினோட்டட் பை த மியூ நாட் அண்ட் எனி மீடியம் இட்ஸ் டினோட்டட் பை எம். ஸோ திஸ் ரிலேட்டிவ் பர்மபிலிட்டி இட்ஸ் டேக்கன் அஸ் அ மியூ ஆர், இட்ஸ் டிஃபைன்ட் அஸ் அ ரேஷியோ பிட்வீன் அப்சல்யூட் பர்மபிலிட்டி. ஸோ இந்த மேக்னெட்டிக் பர்மபிலிட்டின்னா நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, த்ரீ டைப்பில் எடுக்கிறோம், ஓகே. ஸோ நம்ம நார்மலாகவே மேக்னெட்டிக் ஃபீல்டோட வெக்டாரை வந்து என்ன எடுக்கிறோம் அப்படின்னா, எம் வெக்டார் அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம். ஸோ இட்ஸ் டினோட்டட் பி வெக்டார், இட்ஸ் டினோட்டட் ஆஸ் எம் வெக்டார், ஓகே. நம்ம கரண்ட்டு நம்ம எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸில் கரண்ட்டுக்கு பார்க்கும்போது ஐன்னு பார்த்துருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி இங்கே மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கு E இஸ் ஈக்குவல் டு ஐ அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதை வந்து இங்கே நம்ம B இஸ் ஈக்குவல் டு எம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம், ஓகே. ஸோ அந்த ஐக்கு பதிலாக இங்கே எம்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். இங்கே மியூ ஆர் அப்படின்னு எடுத்துக்கிறது, ஆர் வந்து ரிலேட்டிவ் பர்மபிலிட்டி, ஓகே, இட்ஸ் ரிலேட்டட் டு த கன்சிடர்ட் சப்ஸ்டன்ஸ். ஸோ மியூ மியூ மட்டும் எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அது பர்மபிலிட்டி ஆஃப் த செக்ஷன், ஓகே. ஸோ இந்த ஆப்ஜெக்ட்ஸோட பர்மபிலிட்டியை கன்சிடர் பண்ணுறது. ஸோ மியூ நாட் அப்படின்னு எடுக்கும்போது, ஸோ அந்த மியூ நாட் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ ஸ்பேஸ். ஸோ இன்சைட் ஆஃப் த ஃப்ரீ ஸ்பேஸ் நம்ம என்ன எடுக்கிறோம், மியூ நாட் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ திஸ் இஸ் அ ஈக்குவேஷன், ரிலேட்டிவ் பர்மபிலிட்டி இஸ் ஈக்குவல் டு மியூ டிவைடட் பை மியூ நாட், இட்ஸ் டேக்கன் அஸ். ஸோ த டிகிரி ஆஃப் பெனட்ரேஷன், ஸோ அந்த பெனட்ரேட்டிங் வந்து எவ்வளோ அதிகமாக வந்து பெனட்ரேட் ஆகுது அந்த ஆப்ஜெக்ட் அப்படின்றத கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ இட்ஸ் ஃப்ரீ ஸ்பேஸ் பர்மபிலிட்டி, இட்ஸ் அ ரேஷியோ பிட்வீன் அப்சல்யூட் பர்மபிலிட்டி ஆஃப் த மீடியம் to the permeability of free space. So this relative permeability is a dimensionless number and has no units. So in the relative permeability ku vandha enna units consider panna maatanga. So it has no unit, it's a dimensionless quantity. So for free space air or vacuum. So free space nalle namba enna consider pannuvom, and the free space ulla occupy pandrathu ennava irukum, oru air molecules ah da irukum. So free space occupied air. So the relative permeability is unity. Mu r is equal to 1. It's an isotropic medium. Mu is a scalar. And non-isotropic medium, mu is a tensor. So next one, intensity of the magnetization. So intensity means what? It's a any bulk material. The objects are infinity size. It's considered the large number of atom. So an atom considered as electron which undergoes the orbital motion. So it's due to the orbital motion electron as magnetic momentum. So நம்ம ஒரு பல்க் மெட்டீரியல் எடுக்கிறோம் அப்படின்போது ஒரு ஹெவி ஹெவி வெயிட் இருக்க ஒரு மெட்டீரியல் எடுக்கிறோம். ஸோ அந்த மெட்டீரியல்ஸே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும், ஓகேவா, கன்சிடர் பண்ணும்போது. ஸோ அதோட நம்மளுக்கு அதோட சுற்றி இருக்க பார்ட்டிகல்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும்னா, இப்போ இங்கே ஒரு மெட்டல் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவுட்டர் ஸ்பேஸ் எல்லாமே வந்து ரொம்ப திக்காக இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து உள்ளே இருக்க எலக்ட்ரான்ஸ் வந்து அதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, ரேண்டமாக மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம யூனிஃபார்மாக ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அந்த ரேண்டமாக மூவ் ஆகிற எலக்ட்ரான்ஸ் எல்லாமே ஒரு அலைன்மெண்ட்டுக்கு வந்துடும் அந்த கார்னர்லலாம். ஸோ அப்போ கார்னர் பிளேஸ் என்ன ஆகிடும், ஒரு ஹெவி வெயிட் இருக்க ஒரு மெட்டலாக மாறிடும். ஸோ அந்த அலைன்மெண்ட் வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஃபார்மில் வந்து வந்துடும், ஓகே.
அலைன்மெண்ட்டுக்கு. ஸோ இந்த கார்னர் ஃபுல்லாக பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவில் எலக்ட்ரான்ஸ் வந்து அலைன் ஆகிடும், அலைன் ஆகிட்டு வெளியே வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ அதோடய ஃப்ளோவும் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, ஒரு கான்ஸ்டன்ட் ஃப்ளோவாக நம்மளுக்கு இருக்கும் இந்த ஃபீல்டு. ஸோ திஸ் கேன் பி டேக்கன் ஆஸ், ஸோ டியூ டு ஆர்பிட்டல் மோஷன் த எலக்ட்ரான் ஹேஸ் மேக்னெட்டிக் மொமெண்டம் விச் இஸ் அ வெக்டார் குவான்டிட்டி. இன் ஜெனரல் தீஸ் மேக்னெட்டிக் மொமெண்ட் ஓரியன்ட் ரேண்டம்லி. ஸோ தேர்ஃபோர் த நெட் மேக்னெட்டிக் மொமெண்டம் இஸ் ஜீரோ பர் யூனிட் வால்யூம் ஆஃப் த மெட்டல். ஸோ திஸ் மெட்டீரியல் கெப்ட் இன் த எக்ஸ்டர்னல் மேக்னெட்டிக் ஃபீல்டு. இது என்ன பண்ணுது, இந்த மெட்டீரியல்ஸ்லாம் எக்ஸ்டர்னல் மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ அட்டாமிக் டைபோல் ஆர் கிரியேட்டட் அண்ட் ஹென்ஸ் இட் ட்ரை டு அலைன் பார்ஷியலி, இட்ஸ் ஃபுல்லி அலாங் த டைரக்ஷன் ஆஃப் த எக்ஸ்டர்னல் ஃபீல்ட், த நெட் மொமெண்டம் ஆஃப் த பர் யூனிட் வால்யூம் ஆஃப் த மெட்டீரியல். ஸோ இன்டென்சிட்டி ஆஃப் த மேக்னட்டைசேஷன் எப்படி இருக்குது நம்மளுக்கு, வெக்டார் ஆர் மேக்னட்டைசிங் ப்ராப்பர்ட்டிஸ் ஏ வெக்டார் குவான்டிட்டி வில் பி டேக்கன். ஸோ நம்ம இங்கே எடுத்துக்கும் போது எம் இஸ் அ வெக்டார் இஸ் ஈக்குவல் டு மேக்னெட்டிக் மொமெண்டம் டிவைடட் பை வால்யூம், வால்யூம் ஆஃப் த கன்சிடர்ட் மெட்டீரியல். ஓகே, ஸோ அந்த மெட்டீரியலை வந்து ஃபஸ்ட்டு வால்யூம் கன்சிடர் பண்ணுறோம், தென் அதோட மேக்னெட்டிக் மொமெண்டம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணுறோம். ஸோ இட்ஸ் டேக்கன் அஸ் 1/b PM will be taken. PM is a magnetic momentum will be taken as. So this SI unit of intensity is magnetization. So இதோட SI unit நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா மேக்னட்டைசேஷன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு த ஃபார் த பார் மேக்னெட் ஆஃப் த போல் ஸ்ட்ரென்த் QM. ஸோ நம்ம ஒரு பார் மேக்னெட்க்கு நார்மலாகவே அதோட போல் ஸ்ட்ரென்த் என்னென்னு பார்த்துப்போம், டூ போல்ஸ் வில் பி தே. ஸோ ஒன் இஸ் அ நார்த் போல், அனது ஒன் இஸ் அ சவுத் போல். ஸோ இந்த ரெண்டு மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குமே வந்து ரெண்டு போல்ஸுமே நம்ம சார்ஜ் என்னவா கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா QM அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணுறோம். ஸோ திஸ் QM வில் பி டேக்கன் ஆஸ் லென்த் 2L. ஸோ ஒரு பார் மேக்னெட் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து அந்த பார் மேக்னெட் வந்து கார்னர்ஸில் வந்து நம்ம வந்து போல்ஸை வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம். ஓகேவா, சம் ஸ்பேஸ் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி தான் வந்து அதை மெஷர் பண்ணுவோம். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தா ஃபீல்டு வந்து நம்மளுக்கு இந்த கார்னரில் வந்து இருக்காது, மேக்னெட் பார் மேக்னெட்டில் வந்து என்ன இருக்காது, இந்த கார்னரில் வந்து அந்த ஃபீல்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகாது, ஒரு டிஸ்டன்ஸ் தள்ளி தான் அந்த ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம என்னவா மெஷர் பண்ணுறோன்னா, இது வந்து மேக்னெட் பார் மேக்னெட்டோட லென்த்துனும் இதை வந்து ஜாமெட்ரிக்கல் லென்த்துனும் கன்சிடர் பண்ணுறோம். ஓகே, இந்த ரெண்டு பாயிண்ட் இன் பிட்வீனில் இருக்க டிஸ்டன்ஸ் என்னன்னு கன்சிடர் பண்ணுறோம், ஜாமெட்ரிக்கல் லென்த். ஸோ இதை வந்து பார் மேக்னெட்டோட லென்த் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணுறோம். ஸோ இந்த டூ போல்ஸோட ஸ்ட்ரென்த் இது வந்து இது எல்லுனும் இதை எல்லுனும் கன்சிடர் பண்ணுறோம். ஸோ வி டேக்கன் அஸ் 2L. Okay, so the QM is a charge, 2L is a distance between the bar magnet, and A is a free space of area, circular area will be covered. So we taken as this magnetic momentum is divided by the volume. So namba idoda formula eppadi measure pandrom appdin paatha, it's a modulus of M vector is equal to M is equal to QM into of 2L. Okay, 2L இஸ் திஸ் ஜாமெட்ரிக்கல் லென்த்தை வந்து எப்படி நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம், 2L சொல்லி கன்சிடர் பண்ணிக்கிறோமா. ஸோ QM இன்ட்டு 2L டிவைடட் பை த 2L இன்ட்டு கிராஸ் செக்ஷனல் ஏரியாஸ். ஸோ A வில் பி டேக்கன். ஸோ ஃபைனலி வி டேக்கன் எம் இஸ் ஈக்குவல் டு கியூஎம் பை ஏ. ஸோ அந்த 2L வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகிடும், கேன்சல் அவுட் ஆகிடும், கேன்சல் அவுட் ஆகிட்டு கியூஎம் டிவைடட் பை ஏ வில் பி கன்சிடர். ஸோ திஸ் மீன்ஸ் ஃபார் எ பார் மேக்னெட் த இன்டென்சிட்டி ஆஃப் த மேக்னட்டைசேஷன் கேன் பி டிஃபைன்ட் அஸ் அ போல் ஸ்ட்ரென்த் ஆஃப் பர் யூனிட் ஏரியா. ஸோ அந்த போல் ஸ்ட்ரென்த்தை கன்சிடர் பண்ணி தான் நம்மளுக்கு எவ்வளோ மேக்னட்டைசேஷன் ஃபீல்டு வந்து உள்ளே வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தா இந்த போல் ஸ்ட்ரென்த் எங்கே இருக்கோ அந்த போலோட இந்த பாயிண்ட்டில் தான் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து அதோடய ஃபீல்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால் இட்ஸ் கன்சிடர் அஸ் அ ஃபேஸ் ஏரியா. ஸோ நெக்ஸ்ட் ஒன், மேக்னெட்டிக் இண்டக்ஷன் ஆர் டோட்டல் மேக்னெட்டிக் ஃபீல்ட். ஸோ வென் எ சப்ஸ்டன்ஸ் லைக் சாஃப்ட் அயன் பார் இஸ் பிளேஸ்ட் இன் த யூனிஃபார்ம் மேக்னட்டைசிங் ஃபீல்டு இஸ் அ H வெக்டார். So this becomes a magnet, which means the substance gets magnetized. So na already sonnadha idu enna naka iron bar namba consider pannumbodhu, so adla vandu magnetizing field enna agum adhigama produce agum, because iron vandu enna pannum appadina romba adhigama pidikum iron ku. Okay va, so magnetic field na vandu adha vandu attract panikkaradhukku romba fast ah irukum. So matha metals ellame vandu nammalku eppadi irukona, it's a less space. Okay, ஸோ இட்ஸ் ஃபீல்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப லெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ இன்சைட் ஆஃப் த ஸ்பெசிமன் பி வெக்டார் இஸ் ஈக்குவல் டு த சம் ஆஃப் த மேக்னெட்டிக் ஃபீல்ட் பி நாட். ஓகே, ஸோ இங்கே நம்ம ரிலேட்டிவ் பர்மபிலிட்டிக்கு வந்து நம்ம கன்சிடர் பண்ணும்போது எப்படி கன்சிடர் பண்ணிக்கிறோம், மியூ டிவைடட் பை மியூ நாட் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிக்கிறோம். மியூ இஸ் அ ஃபீல்ட் ப்ரொடியூஸ், ஸோ மியூ நாட் இஸ் டேக்கன் அஸ் அ
free space. Okay, so inside of the coil free space ah construct panikkom. So adhe dhaan B is the magnetic field B vector. So B naught is the free space of the bar. So it's produce a vacuum due to the magnetizing field and magnetic field BM. So magnetic field enna va eduthukrom B vector M vandu namu construct panikkrom due to the induction magnetization of the substance. So finally we taken as B vector is equal to B vector, it's a mu naught and BM. Okay, so it's plus of B vector mu naught nu eduthukrom. So B vector naught plus B vector M, it's a magnetic field and the free space. Okay, so idha plus panni consider panikrom. So mu naught H vector dot mu naught I vector will be considered. So finally we taken mu naught is equal to H vector plus I vector as a close bracket. So magnetic susceptibility, so in the induction vandu namakku vandu total magnetic field evlo produce pannudhu. Okay, so adukku vandu namakku vandu or iron bar magnet namba consider pandrom appadina adu full ah me namakku enna pannum appadina ka field vandu produce pannite irukum continuous ah. Okay va, so adu electrons ah vandu romba fast ah observe panikkom enna da adu random motion la produce aayit irundhalum electrons ah adoda field ah அதாவது பெர்பெண்டிகுலரா ப்ரொடியூஸ் ஆயிட்டு இருந்தாலும் ஸோ அந்த மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி அதாவது அந்த மேக்னெட் பார் மேக்னெட்டை பக்கத்தில் வைக்கும்போது அந்த அயனில் ஸோ அதை வந்து குயிக்காக வந்து அந்த ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் வந்து அது என்ன பண்ணிக்கோ அயன் அப்படின்னாக்கா அப்சர்வ் பண்ணிக்கோ. ஸோ ஃபைனலாக நீ அந்த பார் மேக்னெட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் டிஸ்டன்ஸில் எடுத்து வச்சாலுமே அந்த அயன் ஃபுல்லாமே அந்த அட்ராக்ஷன் வந்து அந்த பவர் வந்து இருந்துகிட்டே இருக்கும். எதனால் அப்படின்னா அந்த ஃபுல் ஸ்ட்ரென்த் அது என்ன பண்ணிக்குது அப்சர்வ் பண்ணி அதுக்குள்ளே வச்சுக்குது. So it's taken, it's defined as a ratio. So the magnetic susceptibility when a substance is kept in the magnetizing field. So magnetic susceptibility la vandu enna consider pandranga na substance is kept in the magnetizing field is H vector. So this magnetic susceptibility is given information about how a material responding the external applied. So this magnetic field is other words the magnetic susceptibility. It's measure how easily, how strongly and material will be considered as a magnetizing. So evlo strong ah vanda the material vanda and the field ah vanda observe pannikudhu abindrathu dhaan consider pandranga. So it's magnetizing, idu per enna solranga na magnetizing abin solli consider pandranga. So it's defined as the ratio of intensity of the magnetization m vector is induced in the material due to the magnetic field. So namba vanda adhe bar magnet vanda namalukku eppadi irukum appadina idha dipole namba momentum la vanda dipole momentum abin solli solluvom. ஓகேவா, ஸோ இந்த மேக்னெட்டிக் மொமெண்டமில் வந்து இந்த ரெண்டு டைபோல் இருக்குல்ல, ஸோ இது நம்மளுக்கு வந்து டைரக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகுது நார்த் போல்லேருந்து சவுத் போலுக்கு போவோம். ஓகேவா, ஸோ அவுட்டர் டைரக்ஷன் எப்படி இருக்கும் நார்த் டு சவுத் அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் வந்து அவுட்டர் டைரக்ஷன் வந்து நார்த் டு சவுத்தில் தான் ஃபீல்டு ப்ரொடியூஸ் ஆகிட்ருக்கும். ஸோ இன்சைட் ஆஃப் த பார் மேக்னெட் ப்ரொடியூசிங் அ சவுத் டு நார்த். ஓகே, ஸோ நார்த்லேருந்து சவுத்துக்கு அவுட்டர் சைடில் போயிட்டு இன்சைட் ஆஃப் த பார் மேக்னெட் சவுத் டு நார்த். ஓகே, சவுத்துலேருந்து நார்த்துக்கு வந்து அந்த டைரக்ஷன் வந்து ஃபார்ம் ஆகும். ஓகே, ஸோ இந்த மாதிரி டைரக்ஷனில் ஃபார்ம் ஆகும். ஸோ ஆப்போசிட் டைரக்ஷனில் இன்சைட் அந்த அவுட் சைட் லேயர் வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்ருக்கும். ஸோ திஸ் மேக்னெட்டிக் சசபிலிட்டி வி டேக்கன் இஸ் அ டைமென்ஷன் குவான்டிட்டி ஃபார் த ஐசோட்ராபிக் மீடியம். ஸோ சசபிலிட்டி இஸ் அ ஸ்கேலார் ப்ராடக்ட். ஓகே, ஸோ இட்ஸ் டேக்கன் அஸ் அ ஸ்கேலார் ப்ராடக்ட். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் வெக்டார் ப்ராடக்டில் வந்து டாட் வெக்டார் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம், ஸ்கேலார் ப்ராடக்ட்டில் மல்டிப்ளிகேஷன் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இதை வந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் ஸ்கேலார் ப்ராடக்ட்லேயே எடுத்துக்கிறோம். ஃபார் நான் ஐசோட்ரோபிக் மீடியம் சசபிலிட்டி இஸ் அ டென்சா. திஸ் மேக்னெட்டிக் சசபிலிட்டி ஃபார் சம் ஆஃப் த ஐசோட்ரோபிக் சப்ஸ்டன்ஸ். ஸோ நம்ம எந்தெந்த மெட்டீரியலை வந்து எவ்வளோ ரேஷியோவில் வந்து இதை வந்து அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து செசப் பண்ணுது அப்படின்றத வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் வந்து மெட்டீரியல் அலுமினியம், காப்பர், டைமண்ட், இதெல்லாம் வந்து அலுமினியம் டைமண்ட்லாம் வந்து 2.2 or 3 ரேஷியோவில் வந்து நம்மளுக்கு வந்து அப்சர்வ் பண்ணிக்குது அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை. ஸோ இதே காப்பர் தென் டங்ஸ்டன் இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஹையாக வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஓகே, ஸோ அலுமினியம் விட காப்பர் அந்த டங்ஸ்டன்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே அந்த ஃபீல்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, ஸோ குயிக்காக வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து ஸ்டோர் பண்ணிக்கும். ஸோ இட்ஸ் டேக்கன் த மேக்னெட்டிக் ஃபீல்ட் வில் பி ப்ரொடியூஸ்ட். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இந்த 5 ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம இந்த கிளாஸில் மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எப்படிலாம் வந்து ஃபீல்டை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்றத வந்து பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இதோட கிளாஸிஃபிகேஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ எந்தெந்த மேக்னெட் வந்து எந்தெந்த மாதிரி கிளாஸிஃபிகேஷன் டைப்பில் வந்து அது ஃபீல்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது, எந்தெந்த மெட்டலை பேஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஓகே,
So I hope you all understand the today video class. So next class we will see. Thank you, students.